ஸோ guys இப்போ எல்லாருமே கம்ப்ளீட்டாக வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ வந்து புல் கைட் மாதிரி பெருசாக இழுக்க விரும்பல, அதனால தான் முடிஞ்ச அளவு ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். அண்ட் ஈவன் இது டைம் லேப்ஸ் வீடியோ கூட கிடையாது, இது வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண வீடியோ மட்டும்தான். அப்புறம் எல்லாருக்கும் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய டவுட் இருக்கும், என்னடா இது ஒரு மொக்க கிராஃபிக்ஸ் கார்டாக இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்வியஸாக இது வந்து ஒரு மொக்க கிராஃபிக்ஸ் கார்டு தான். ஸோ இது வந்து ஒரு GT 1030 கிராஃபிக்ஸ் கார்டு, அரௌண்ட் 4 years ஓல்டு கிராஃபிக்ஸ் கார்டுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இந்த கிராஃபிக்ஸ் கார்டை தான் என்னோட பழைய பிசியில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், அதை தான் இதுலேயும் போட்டிருக்கேன். ஸோ எதுக்காக கிராஃபிக்ஸ் கார்டு அப்கிரேட் பண்ணலைன்னா, ஸோ கரெக்டான டைமில் அஃபோர்ட் பண்ண முடியல, அதனால தான் கிராஃபிக்ஸ் கார்டை வந்து அப்கிரேட் பண்ணல. ஸோ பழைய கிராஃபிக்ஸ் கார்டை யூஸ் பண்ணிருக்கேன். அண்ட் ஈவன் எதுக்கு இந்த கிராஃபிக்ஸ் கார்டும் யூஸ் பண்ணிருக்கேன்னா, ஸோ இது வந்து Ryzen 3600 ப்ராசர். இதில் வந்து டெடிக்கேட்டடாக நம்ம கிராஃபிக்ஸ் கார்டு போட்டால் மட்டும்தான் நம்மளால் டிஸ்பிளே அவுட்புட் எடுக்க முடியும். அதாவது மானிட்டரோட அவுட்புட் வேணும்னாலே நமக்கு வந்து ஏதாவது ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு கொடுக்கணும். கிராஃபிக்ஸ் கார்டு போட்டால் மட்டும்தான் நம்மளால் டிஸ்பிளே அவுட்புட் எடுக்க முடியும். அண்ட் இதே மாதிரி இன்டலோட 9100F இதெல்லாம் கூட கிராஃபிக்ஸ் கார்டு போட்டால் மட்டும்தான் டிஸ்பிளே அவுட்புட் வரும். ஸோ அதனால தான் இந்த கிராஃபிக்ஸ் கார்டும் போட்டிருக்கேன். ஸோ இனிஷியலாக நான் பிசி பில்ட் பண்ணுறப்ப நான் என்ன கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணலாம்னு நினச்சேன்னா, RTX 2070 சூப்பர், அப்புறம் RX 5700 XT, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணலான்னு இருந்தேன். ஆனால் கரெக்டான டைமில் அஃபோர்ட் பண்ண முடியல. ஓகே, இப்போ கம்ப்ளீட் பார்ட்ஸ் லிஸ்ட் பார்க்கலாம். ஸோ பார்ட்ஸ்ன்னு பார்க்குறப்ப இனிஷியலாக ப்ராசஸர் வந்து இங்கே நம்ம Ryzen 5 3600 யூஸ் பண்ணிருக்கோம். இது வந்து ஒரு 6 core 12 thread ப்ராசஸர். அண்ட் பவர் கன்சப்ஷன் பார்க்குறப்ப 65 watts தான் கன்சியூம் பண்ணும். ஈவன் நம்ம ஓவர் கிளாக் பண்ணால் கூட அது மேக்ஸிமம் 85 watts தாண்ட போகிறதில்ல. இதுக்கு முன்னாடி வெர்ஷனான Ryzen 2600 அது கூட அரௌண்ட் 105 watts வரைக்கும் கன்சியூம் பண்ணும். ஆனால் இது 65 watts தான் கன்சியூம் பண்ணுது. ஸோ 7 nanometer ப்ளஸ்க்கு ரொம்பவே தேங்க்ஸ். அண்ட் Zen 2 core ஆர்கிடெக்சர் இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அண்ட் இப்போ வரைக்கும் நான் ஆல்ரெடி ஓவர் கிளாக் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து Ryzen மாஸ்டர் அதிலலாம் ஓவர் கிளாக் பண்ணல, எப்போவுமே பண்ணுற மாதிரி பயாஸில் போயிட்டு நார்மல் ஓவர் கிளாக் தான் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பர்ட் மோடு செலக்ட் பண்ணி நார்மல் ஓவர் கிளாக் பண்ணியிருக்கேன். இப்போ இது 4 GHz ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த 4 GHz இதுக்கும் மேலே நான் போனேன்னா ஸ்டாக் கூலரில் 4 GHz தாராளம் தான் சொல்லுவேன். மேக்ஸிமம் ரொம்பவே பூஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 4.4 GHz வரைக்கும் AIO வச்சு பூஸ்ட் பண்ணலாம். கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா 4.2 GHz ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 4 GHz பூஸ்ட் பண்ணிருக்கேன். ஓகே, இந்த ப்ராசரோட ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப 16,500 வரும். இப்போ மதர் போர்டுக்கு போகலாம். ஸோ மோபோன்னு பார்க்குறப்ப நான் B450 Tomahawk Max யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ மேக்ஸ் வெர்ஷன் இது அவுட் ஆஃப் த பாக்ஸ் நமக்கு 3rd gen Ryzen சப்போர்ட் பண்ணும். இந்த மதர் போர்டில் சில அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. அண்ட் அட்வான்டேஜஸை கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஸோ பழைய மதர் போர்டுக்கும் இந்த மேக்ஸ் மதர் போர்டுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நிறையாவே இருக்குது. இது வந்து கம்ப்ளீட் பிளாக்காக இருக்குது, பிளாக் மதர் போர்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் த பாக்ஸ் முன்னாடியே சொன்ன மாதிரி 3rd gen சப்போர்ட் பண்ணும். அப்புறம் DDR4 மெமரி வந்து 4000 MHz வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். USB 3.2 gen கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் பழைய மோபோ B450 Tomahawkல வந்து நமக்கு USB 3.1 தான், மேக்ஸில் வந்து 3.2 gen கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்அட்வான்டேஜ்னு பார்க்குறப்ப இதில் ஒரே ஒரு M.2 ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மதர் போர்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,500 வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் இப்போ நான் சொல்கிற எல்லா ப்ரைஸுமே ஆஃப்லைன் ப்ரைஸ் தான். ஆன்லைன் ப்ரைஸ் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸாக தான் இருக்கும். மேபி அதுக்கும் ஆன்லைனுக்கும் ஆஃப்லைனுக்கும் நிறையவே ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அண்ட் ரேம்னு பார்க்குறப்ப இங்கே வந்து நான் 16 GB ரேம் யூஸ் பண்ணிருக்கேன். இது வந்து 888 XPG ரேம், அப்புறம் 3000 MHz ரன் ஆகுது. அண்ட் அந்த ரேமை ஓவர் கிளாக்லாம் நம்ம இப்போ பண்ணலை. ஸோ 3000 MHz நார்மலாக அது ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் SSDன்னு பார்க்குறப்ப நான் M.2 SSD ஒன்று தான் யூஸ் பண்ணிருக்கேன், ஏன்னா போர்டில் ஒன்று தான் யூஸ் பண்ண முடியும். அண்ட் இது வந்து A-Dataவோட S11 Proன்ற மாடல் 256 GB SSD. இதனுடைய ப்ரைஸ் அரௌண்ட் 5,500 வரும். இதுவே சாம்சங்கோட 970 EVO அந்த EVO ப்ளஸ் அந்த SSDலாம் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அதனுடைய ப்ரைஸிங் அதனுடைய 256 GB வேரியன்ட், அப்புறம் இந்த S11 Proவோட 256 GB வேரியன்ட், இதுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் ரொம்பவே இருக்குது. அண்ட் ஈவன் இந்த SSD வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தாராளமாக 970 EVOவோட காம்படிட் பண்ண முடியும், ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ ரீட் ரைட் ஸ்பீட் கண்டிப்பாக போதும்னு சொல்லுவேன். பவர் சப்ளைன்னு பார்க்குறப்ப நான் இங்கே Gigabyteோட B700H மாடல் யூஸ் பண்ணிருக்கேன். இது வந்து ஒரு 700 watts bronze rated பவர் சப்ளை, 80+ bronze rated பவர் சப்ளை. இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப அரௌண்ட் 4,700 4,800 வரும். ஆஃப்லைன் ஆன்லைன் மார்க்கெட்டில் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்புறம் இதே ப்ரைஸ் செக்மெண்ட்டில் நம்ம கார்சர், கூலர் மாஸ்டர் இதிலலாம் வந்து 650 watts தான் கிடைக்கும். அண்ட் அந்த 650 wattsம் பார்த்தீங்கன்னா 80+ ஒயிட் ரேட்டடில் தான் இருக்கும். ஆனால் இது 80+ bronze rated. ஸோ அப்புறம் செமி மாடுலர் பவர் சப்ளை, அதுவும் பிளாக் கேபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே நல்ல விஷயம். அண்ட் Gigabyte வாரண்டியும் ஈஸியாக கிளைம் பண்ணலாம். ஸோ இந்த பவர் சப்ளை கண்டிப்பாக ரொம்பவே ஒர்த்துன்னு நினைக்கிறேன். நீங்கள் பிசி பில்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக இந்த ஒரு பவர் சப்ளையை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். அண்ட் ஃபைனலாக பிசி கேஸ். ஸோ பிசி கேஸ்னு பார்க்குறப்ப நம்ம பண்ண பிசி பில்டுக்கு இந்த கேஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ இதனுடைய ப்ரைஸ் அரௌண்ட் 6,500 7,000 கிட்ட வந்துடும் நினைக்கிறேன். இது வந்து NZXTயோட H510 மாடல். ஸோ எதுக்காக இந்த பிசி கேஸ் செலக்ட் பண்ணேன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி 1 year முன்னாடி பிசி பில்ட் பண்ணணும்னு நினச்சப்போ கூட H500 மாடல் செலக்ட் பண்ணேன். ஸோ இதனுடைய டிசைன் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே சிம்பிளாக இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக யூனிக் லுக்காக இருக்கும், ஃபுல் ஒயிட்டாக. அப்புறம்
ஸோ ரேடியேட்டர்லாம் இன்ஸ்டால் பண்ணால் மேக்ஸிமம் 280 mm வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். இருந்தாலும் கூட இந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஒயிட் கலர், கம்ப்ளீட் ஒயிட். ஸோ அதனால தான் இந்த ஒரு பிசி கேஸை செலக்ட் பண்ணேன். அப்புறம் இந்த பிசி கேஸ்லேயும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னன்னு பார்க்குறப்ப இந்த பிசி கேஸில் யூஎஸ்பி டைப் சி இருக்கும். ஆனால் நம்ம மதர் போர்டில் ஃப்ரண்ட் பேனல் யூஎஸ்பி டைப் சி கனெக்டர் இல்லை. ஸோ அது மேபி ஒரு வகையில் டிஸ்அட்வான்டேஜ் தான். ஆனால் ஃபியூச்சரில் நம்ம வேறு ஏதாவது பிசி அப்கிரேட் பண்ணணும், மொபோ மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் கண்டிப்பாக இந்த யூஎஸ்பி டைப் சி யூஸ் ஆகும். ஸோ அவ்வளோதான் இந்த ஒரு 50K பிசி பில்ட் வீடியோ. இது வந்து கம்ப்ளீட்டாக எடிட்டிங் பிசி மட்டும்தான். கேமிங் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஆப்வியஸாக இந்த கிராஃபிக்ஸ் கார்டை வச்சு பண்ண முடியாது. ஸோ அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோ. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பிசி பில்ட் பண்ண பார்ட்ஸ் எல்லா கம்ப்ளீட் பார்ட் லிஸ்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதனுடைய அமேசான் லிங்க், அப்புறம் எம்டி கம்ப்யூட்டர்ஸ் லிங்க், இது எல்லாத்தையுமே கூட கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள். மேபி ஃபியூச்சரில் ஒரு நல்ல கிராஃபிக்ஸ் கார்டு அப்டேட் பண்ணால் அதுக்கும் டெடிகேட்டடாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த கிராஃபிக்ஸ் கார்டோட பெஞ்ச் மார்க். அப்புறம் உங்களுக்கு இந்த பிசி பில்டோட ஓவர் கிளாக்கிங் கைடு வேணும்னா சொல்லுங்கள். பயாஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக பயாஸ் அப்கிரேட் பண்ணுறது, அப்புறம் ஓவர் கிளாக்கிங் ஃபுல் ப்ராசஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில், அதாவது கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கும் ஒரு வீடியோ போடுறேன். அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், ஸோ அது என்னென்னா, உங்கள் யாருக்காவது ஒரு பிசி பில்ட் பண்ணணும், ஏதாவது அதுக்கு ஹெல்ப் வேணும், கைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வரும். ஸோ அதில் எனக்கு டிஎம் பண்ணலாம். நான் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு பிசி பில்ட் கைடோ இல்லை ஹெல்ப்போ பண்ணுறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கைஸ், பை.